வணக்கம். இன்னைக்கு ஐஆர்சிடிசியில் ரிசர்வேஷன் வந்து எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு லாகின் ஆப்ஷன் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாகின் போங்க. லாகின் போயிட்டு ஜஸ்ட் இங்கே இருக்கிற கேப்ஷா கோடை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். MBPR ஸோ இங்கே பாருங்கள் லாகின் ஆகிடுச்சு. சரியா? ஸோ லாகின் ஆன பிற்பாடு நீங்கள் உங்கள் டிக்கெட்டை வந்து எங்கேருந்து எங்கே போகணும் அப்படின்றத நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ சப்போஸ் சென்னை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் மாஸ் போட்டுருவோம். டேட் வந்து சூஸ் பண்ணலாம் நம்ம 28க்கு. தென் 2 வந்து பார்த்திங்கன்னா ஆக்ரா போடலாம். ஸோ ஆக்ரா கண்ட் ஏஜிசி கிளாஸ் வந்து நம்ம ஆல் கிளாஸ் வச்சுக்குவோம். இதில் வந்து நிறைய இருக்குது. அனுபூதி கிளாஸு ஏகப்பட்ட கிளாஸஸ் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க நம்ம ஏற்கனவே பார்த்ததை விட. ஸோ இந்த புக்கிங் வந்து ஜென்ரல் 4 விதமாக இருக்குது. ஜென்ரல், லேடிஸ், அண்ட் லோவர் பர்த், சீனியர் சிட்டிசன், பர்சனல் வித் டிசபிலிட்டி. ஸோ இப்படியா வந்து இருக்குது. நம்ம ஜென்ரலில் வச்சுட்டு இந்த சர்ச் கொடுக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணலாம். எப்படின்னா பர்சன் வித் டிசபிலிட்டி கன்செஷன் அப்படின்னு போட்டோம்னா கன்செஷனோட டீட்டெயில்ஸை காமிங்க ப்ரைஸோட. அப்படி இல்லையா ட்ரெயின் வித் அவைலபிள் பர்த் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அவைலபிள் பர்த் மட்டும் உள்ள ட்ரெயின்ஸை வந்து நமக்கு அவைலபிலிட்டியாக காமிக்கும். தென் ஃப்ளெக்சிபிள் வித் டேட் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுற டேட்டுக்கு தகுந்த மாதிரி அது சர்ச் பண்ணி நமக்கு எடுத்து கொடுத்துரும் இந்த ட்ரெயின்லாம் அவைலபிள் சொல்லி. தென் ரயில்வே பாஸ் கன்செஷன், அதாவது ஸ்டாஃப் வந்துருக்காங்க இல்லையா ரயில்வேல, ஸோ அவங்களுக்கு வந்து இதை கிளிக் பண்ணிட்டு சர்ச் பண்ணால் அது வந்துடும். நம்ம எதையுமே சர்ச் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு நார்மலாகவே சர்ச் கொடுப்போம். நார்மலாக சர்ச் கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஜார்னி கிளாஸ் செலக்ட் ஆல்னு கொடுத்துருந்ததால இங்கே வந்து ஏசி ஃபஸ்ட் கிளாஸு, ஏசி செகண்ட் டயர் ஏசி, ஏசி 3 டயர் ஏசி, ஏசி எக்கானமி, தென் ஸ்லீப்பர் கிளாஸ், இது எல்லாமே வந்துருச்சு. ஸோ கீழே வந்து இதை நம்ம டவுன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன ட்ரெயின்லாம் அவைலபிலிட்டி இருக்குன்றத டீட்டெயில்ஸ் வந்து இங்கே காட்டுது. சரியா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெயினை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ரிட்டர் ஏசியில் இருக்குது இல்லையா? ஸோ இங்கே போயிட்டு இது என்னென்னைக்கெல்லாம் இருக்குது, ரன்ஸ் ஆன் மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேன்னு சொல்லி அந்த வீக் டேஸோடைய முதல் எழுத்தை வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இதை ரெஃப்ரெஷ் பண்ண உடனே இது ஓப்பன் ஆகிடுச்சு. தென் இங்கே சாட்டர்டே மட்டும்தான் அவைலபிலிட்டியாக இருக்குது. 29க்கு வந்து அவைலபிளாக, அதாவது 28க்கு கிளம்புது, தென் 29க்கு வந்து அங்கே போகுது. சரியா? 6 o'clock கிளம்புது, 29க்கு 7:50க்கு அங்கே போய் சேரும். ஸோ 25 மணி நேரம் 50 நிமிஷம் அதனுடைய ட்ராவல் டைமு இங்கே கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் வெயிட் லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் 4ஆம் தேதி, அப்புறம் 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி, இப்படியா வந்து அது போயிட்டே இருக்கும். ஸோ இதில் நம்ம டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 3 டயர் ஏசிக்கு காமிக்குது. சரியா? 3 டயர் ஏசி அதில் இருக்குது, 3 டயர் ஏசிக்கு காமிக்குது. சப்போஸ் டிக்கெட் அவைலபிலிட்டியாக இருந்தால் இந்த புக் நவுன்னு கொடுக்கலாம். இப்போ இல்லைன்றதுனால நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ
ஸோ ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இது பண்ணலாம். ஸோ அடுத்த ட்ரெயின் முதல்ல நம்ம என்ன ட்ரெயின் பார்த்தோம்? நிசாமுதீன் கரீப் ரத். ஓகே, 12611 அப்படின்ற ட்ரெயினை பார்த்தோம். சரியா? ஷார்ட் பை டூரேஷன். தென் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் இருக்குது 12621. இதில் ஸ்லிப்பர் இருக்குது, 3 tier ஏசி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஷோ அவைலபிள் ட்ரெயின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம இதை பார்த்துட்டு வந்துடுவோம். அதர் டேட்ஸ் இருக்குது, இதை கிளிக் பண்ணோன்னா ப்ளீஸ் செலக்ட் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் இருக்குது, அதுக்கப்புறம் திருக்குறள் எக்ஸ்பிரஸ் இருக்குது. ஸோ இப்படியாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து இங்கே ஷோ அவைலபிள் ட்ரெயின்ஸை கொடுத்தோம் அப்படின்னா இந்த இதுக்கு கீழே வந்து இருக்கிற ட்ரெயின்ஸ்லாம் நமக்கு அவைலபிலிட்டி ஆகும் அன்றைக்கி டேட்டில், இல்லையா? ஸோ ஃப்ரெஷ் கொடுத்தோடனே இது ரெகுலேட்னு காமிக்குது. ஸோ அன்றைக்கி டேட்டில் இல்லைன்னு அர்த்தம். சப்போஸ் நீங்கள் இன்னும் போய் பார்க்கணும் அப்படின்னா அடுத்த டேட்டுக்கு இதை பார்க்கலாம். இப்படியா சர்ச் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லிஸ்ட்டுன்றது மாறி இங்கே பாருங்கள் அவைலபிலிட்டின்னு சொல்லிட்டு 6th மார்ச்சுக்கு தான் அவைலபிலிட்டியாக இருக்குது ஸ்லிப்பர் கிளாஸில். இது இங்கே வந்து ஸ்லிப்பர் கிளாஸுக்கு கீழே அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 3rd ஏசிக்கு போட்டிங்கன்னா அதுக்கு இல்லை. இது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் தான் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. ஏசி 3 tier இல்லை, வெயிட் லிஸ்ட் காமிக்குது. ஏசி 2 tier இல்லை. தென் ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் 2ஆம் தேதி பிப்ரவரியில் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்லிப்பருக்கு போவோம். ஃபஸ்ட்டு நார்மலு, மார்ச்சுக்கு செலக்ட் பண்ணிட்டோம்னா இங்கே புக் நவுன்றது போல்டாக வந்துடும். எவ்வளோ ரூபீஸ் கேட்குறாங்க அப்படின்னா சென்னையிலேருந்து 785 rupees எந்த ட்ரெயினில்? தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில். ஸோ புக் நவ் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா யூ சர்ச் ட்ரெயின் ஃபார் டேட் 28th January 2023 பட் புக்கிங் ஃபார் 6th March 2020. Do you want to continue with the same அப்படின்னு கேட்குது. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நீங்கள் வந்து தேடினது 28ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023க்கு. ஆனால் நீங்கள் வந்து புக் பண்ண போகிறது 6ஆம் தேதி மார்ச் மாதம் 2023. இது நீங்கள் வந்து இதை கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு கேட்குது. ஸோ எஸ்ன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது எங்கே போவோம்? டைரெக்டாக இங்கே பாருங்கள் போயிடுச்சு. ஓகேவா? இந்த ஆடு இதுலேயும் வருது. இதில் வந்து சீனியர் சிட்டிசன் கன்செஷன் நாட் அலவுடு ஃபார் திஸ் ட்ரெயின் கோட்டா கிளாஸ் எதுவுமே. ஓகேவா? பர்சன் வித் டிசபிலிட்டி ஜர்னலிஸ்ட் மே செக் ஆஃப்டர் என்டரிங் த டீட்டெயில்ஸ். ஓகேவா? நீங்கள் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்த பிற்பாடு நீங்கள் வந்து இதில் நாங்கள் வந்து இது எலிஜிபிளாக இருக்கான்றது காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இங்கே போய்ட்டு பேசஞ்சர் நேமை டைப் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து இதில் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸை ஆல்ரெடி நான் இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கிறதுனால இதில் வந்து என்னுடைய டோட்டல் மெம்பர்ஸ் வந்து இதில் காமிக்கும். ஸோ அதனால் இங்கே போட்டிங்க ஒவ்வொருத்தரா அப்படின்னா டீட்டெயில்ஸை ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே போயிடும். ஸோ 1 by 1 அதுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கிளிக் நீங்கள் வந்து டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிங்க கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா பேமெண்ட்டு வந்து மோடு வந்து கேட்கும். இதில் பேமெண்ட் த்ரூ கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, நெட் பேங்கிங்கா, வாலெட்டா, பாரத் சேவா, ஆன் டெலிவரியா, இல்லை ரிவார்டா, அதர்ஸா அப்படின்னு சொல்லி ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு கன்வீனியன்ஸ் வந்து ஃபீ வந்து பார்த்திங்கன்னா 15% ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு சேர்த்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து யூபிஐ போனீங்கன்னா கன்வீனியன்ஸ் ஃபீஸ் மட்டும் 10% ப்ளஸ் ஜிஎஸ்டி.
அதுக்கும் இருக்குது. அதுக்கு 5% கன்வீனியன்ஸ் ஃபீஸ் வந்து 15 ருபீஸ் வாங்குறாங்க. இதுக்கு 10 ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ கொடுத்து போகும்போது பேமெண்ட்டுக்கு போயிடும். பேமெண்ட் கேஸுக்கு அங்கே போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் உங்கள் பேங்க் மூலயமா. ஸோ இதுதான் ரெசர்வேஷனுடைய டீட்டெயில்ஸு. ஸோ தயவுசெய்து யாருக்கெல்லாம் வந்து விருப்பம் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் மற்றும் ஒரு செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவோம் கேபிஎன் மீடியா சார்பாக உங்கள் கேபிஎன். நன்றி, வணக்கம். தம்பி, இந்த மண்ணுல நாம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா இந்த மண்ணுக்கு நாம ஏதாச்சும் திருப்பி செய்யணும்னு ஒரு நம்பிக்கைப்பா.